வெல்கம் டு கிரீன் ஹோம்ஸ். இன்டர்லாக் பிரிக்ஸ் யூஸ் பண்ணி உடுமல்பேட்டில் ஒரு ப்ராஜெக்ட் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அந்த பில்டிங் என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவுட்டர் பிளாஸ்டிக், இன்னர் பிளாஸ்டிக், அந்த ஜாம்ஸ் ஃபினிஷிங் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. ஒயிட் வாஷ் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் கோட் பட்டி கம்ப்ளீட் பண்ண ஸ்டேஜில் இருக்குது. என்னென்ன மாதிரி விஷயங்களை நாங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கோம், என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணி நாங்கள் ஃபினிஷிங் பண்ணியிருக்கோங்கிறது குறித்து நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட் நோட்டாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் வாங்க. மெயின் டோருடைய ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா டீ குட்டில் வச்சுருக்கோம், இன்னர் ஃப்ளஷுக்காக வச்சுருக்கோம். விண்டோஸ் எல்லாம் யூபிவிசியில் வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். கிரில் ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஸ்டேஜில் இருக்குது. பிளாஸ்டிக் சர்ஃபேஸ்லேருந்து நீங்கள் ஒரு 2 இன்ச்சு தள்ளி வைக்கிற மாதிரி வரும். இதுக்கு அவுட்ரு சைடில் தான் பார்த்தீங்கன்னா யூபிவிசி விண்டோ நாங்கள் ப்ளேஸ் பண்ணுவோம். அவுட்ரு பார்த்தீங்கன்னா எலிவேஷன் ஒர்க் பண்ணணும், அந்த ஸ்டேஜில் இருக்குது. இன்டர்லாக் பிரிக்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிங்கன்னா அதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பண்ண தேவையில்லை. இந்த பார்டர் மட்டும் நீங்கள் பிளாஸ்டிக் பண்ணிங்கன்னா போதும். தென் பிளாஸ்டரிங் பண்ண சர்ஃபேஸை நீங்கள் மினிமம் ஒரு 10 to 12 days க்யூர் பண்ணுறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இன்டர்லாக்கு எதனால் அந்த பேஸ்மெண்ட் லெவல் வரையும் பிளாஸ்டிக் பண்ணியிருக்கோம், இந்த கார்னர்ஸ் எல்லாம் பிளாஸ்டிக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கு brickwork யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஏரியா பிளாஸ்டிக் பண்ணியிருப்போம். விண்டோஸ் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா கிரில் ஃபிக்ஸ் பண்ணி அந்த பார்டர் மட்டும் மடித்து பிளாஸ்டிக் பண்ணியிருந்திருப்போம். பில்லர் ஸ்லாப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்ட்ரக்சரல் டிசைன் ஒர்க் அவுட் பண்ணிட்டு பண்ணுறது பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். நார்மலாக நம்ம 1 way ஸ்லாப்புக்கு 2 way ஸ்லாப்புக்கு ரென்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுக்குற மாதிரி நம்ம பண்ண முடியாது. பிகாஸ் இந்த சட்டினுடைய திக்னஸே நமக்கு 4 inch வந்துடும். ஸோ நம்ம ஸ்ட்ரக்சரல் கன்சல்டண்ட்டை ஒரு கன்சல்டிங் வாங்கிட்டு நம்ம ஒர்க் பண்ணுறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னு இப்போ நம்ம பில்லர் ஸ்லாப்பில் வந்து 6 inch ஸ்பேசிங் கொடுக்க முடியாது. மினிமம் 11 inch கண்டிப்பாக நம்ம கொடுத்தாகணும். அப்படின்னா தான் நமக்கு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த மட் பார்ட்ஸை வந்து நம்ம ப்ளேஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற நம்ம பார்ட்ஸ் நம்ம போட வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ அதனால் ஸ்ட்ரக்சரல் டிசைன் நீங்கள் வாங்கிட்டு பில்லர் ஸ்லாப் ஒர்க் அவுட் பண்ணுறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். இந்த லென்டல் லெவலில் மட்டும் பார்டர்ஸ் கொடுத்துருப்போம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா 6 inch லென்டல் கேஸ்ட் பண்ணியிருப்போம். அந்த கான்கிரீட் சர்ஃபேஸ் வந்து வெளியே தெரியும், அதை கன்சீல் பண்ணுறதுக்காக லென்டல் மட்டத்தில் மட்டும் எல்லா ரூம்ஸ்லேயும் பார்டர் கொடுத்துருந்துருப்போம். தென் அதே மாதிரி எல்லா டோர் ஃப்ரேமையும் சுற்றி நம்ம கண்டிப்பாக பார்டர் கொடுத்து பிளாஸ்டிக் பண்ணணும். என்ன பர்பஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டோர் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டோர் கிளாம்ப்பு 2 சைட்லையுமே பார்த்தீங்கன்னா டோர் கிளாம்ப் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். அந்த காடி எடுத்து அந்த டோர் கிளாம்ப் கன்சீல் ஆகிறதுக்காக அந்த பார்டர் கொடுத்து பிளாஸ்டிக் பண்ணியிருந்திருப்போம். தென் கிளைண்ட்டுடைய ரெக்யர்மெண்ட்ஸ்க்காக எல்லா பெட்ரூம்ஸ்லேயும் ஒரு வால் கம்ப்ளீட்டாக நாங்கள் பிளாஸ்டிக் பண்ணியிருக்கோம். அதில் பெயிண்டிங்கில் டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணி ஒரு டிசைன் பர்பஸ்க்காக. பேரப்பட் வாலும் பார்த்தீங்கன்னா இன்டர்லாக் பிரிக்ஸை யூஸ் பண்ணி தான் நாங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்டர்லாக் பிரிக்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் பேரப்பட் வால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக என்டையர் வால் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 inch கான்கிரீட் போட்டு நம்ம மடித்து பிளாஸ்டிக் பண்ணுறது ஒரு நல்ல பெஸ்ட் அட்வைசபிளாக இருக்கும். மாஸ்டர் பெட்ரூம் டாய்லெட்டில் லோ ரூஃப் கேஸ்ட் பண்ணி ஒரு ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக பிளான் பண்ணியிருக்கோம். ஹால் ஏரியாவில் 2 விண்டோ ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். 4x 5.5 சைஸில் ஈஸ்ட் சைடு ஒன்று, நார்த் சைடு ஒன்று, 2 வென்டிலேஷன் பர்பஸ்க்காக 2 விண்டோ கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா 4x10 சைஸில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்கு. மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் எல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு செல்ஃப் ஏரியாவை டிசைன் பண்ணியிருக்கோம். தென் சவுத் வெஸ்ட் கார்னரில் 2 விண்டோ ஓப்பனிங் கொடுத்துருக்கோம். அவுட்டர் டாய்லெட் பார்த்தீங்கன்னா 4x6 சைஸில் ஸ்டேர் கேஸு கீழே பிளான் பண்ணியிருக்கோம். பிளாஸ்டிங் பண்ணி டைல் லேயிங்காக பின்னடிச்சு அந்த சர்ஃபேஸில் இருக்குது. பிசிசி போடுறதுக்காக ப்ரிப்ரேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. சாண்ட் ஃபில்லிங் பண்ணி கன்சல்டேஷன் ஒர்க் பிளான் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி.